ஹலோ காய்ஸ், நாங்கள் பிரணேஷ் vlog சேனல். ஸோ இன்றைக்கி வந்து என்ன ஃப்ரீ ஃபயரில் வந்து ஒரு மேட்ச் தான் போட போகிறோம். ஸோ அது என்ன மேட்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஸ்குவாட் மேட்ச் தான். ஸோ வாங்க போடலாம். இல்லைங்க சுற்றிட்டுருக்கு. ஸோ வந்தாச்சு நம்ம ஆள். ஸோ கிளாஸ் ஸ்குவாட் நான் வந்து பெர்முடா போடலாமான் இருக்கேன். ஸோ ஓகே, பெர்முடா கொடுத்தாச்சு. கிளாஸ் ஸ்குவாட் பெர்முடா. ஓகே, ஸ்டார்ட் கொடுங்க. ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்தளவுக்கு ப்ரோ பிளேயர்லாம் இல்லை காய்ஸ். ஸோ ஒரு காலத்தில் இருந்தேன், ஐ மீன் ஹீரோய்க்கு வரைக்கும் போனேன். அப்போ எந்த கேரக்டர் வச்சுருந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஜோசப் வச்சுருந்தேன். ஸோ அப்போ வந்து அவங்க தான் ஹயோட்டோ, ஜோசப் அவங்களாம் தான் இருந்தாங்க, வேறு யாருமே இல்லை. ஓகே, நான் வந்து இப்போது G18 எடுத்துக்கிறேன். ஸோ அதில் தான் புல்லட் நிறையா இருக்கும். இல்லை ஷிட். சரி, வேறு ஏதாச்சும் இது இருக்கான்னு பார்ப்போம். கன் அவனாச்சும் லீவ் பண்ணியிருக்கான். நான் செவனுமே லீவ் பண்ணல. வாங்க போய்க்கலாம், வேறு வழி இல்லை. அவசரப்பட்டு எடுத்துட்டோம். சரி, இதுவும் நல்லது தான். 20 புல்லட்ஸ் இருக்குது. வாங்க பார்த்துக்கலாம். எனிமீஸை காணோம். ஓ, அங்கே போவோம். அங்கெல்லாம் நம்ம ஆளுக்கு தான் இருக்காங்க. ஸோ எனிமீஸ் பார்த்துட்டோம். ஸோ நாக் அவுட் பண்ணியாச்சு. அவனை ஃபஸ்ட் போட்டாச்சு. அண்ட் இவன் என்ன கன் வச்சுருக்கான்? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இதை ரோல் அவுட் பண்ணிவிட்டு மெட்கிட் போட்டுக்கலாம். மெட்கிட் போட்டதுக்கப்புறம் வேலையை பார்த்துக்கலாம். ஸோ வாங்க. இவங்ககிட்ட என்ன கன் இருக்குது? M500 வேணாப்பா. எனக்கு இந்த கன்று மேலே ஆசை வந்துட்டு அப்புறம் அங்கே என்னால் போக முடியல. எங்கே எனிமி இருக்கான்? எங்கேயோ இந்த மாதிரி இருந்துச்சு. எங்கேயோ வெள்ளை கலரில் ஓடினவ மாதிரி இருந்தான். எங்கே ஓனான்னு தெரியலையே. இதோ அங்கே இருக்கானா இவனா? ஸோ இப்போ வேணாம், சேவ் ஜோன் வந்துட்டுருக்கு. நம்ம அந்த பக்கம் போயிடலாம். எப்படியோ இந்த இடத்துல தான் எல்லாருமே வந்தாகணும். ஸோ அப்பா, நம்ம தான் விக்டரியே. சுட்டுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் நான் வந்து எப்போவுமே M188 தான் எடுப்பேன். ஸோ திஸ் இஸ் மை ஃபேவரட் கன். ஸோ ஒரே ஒரு அணிக்குண்டு எடுத்திருக்கோம், பரவாயில்ல, அது எடுத்துக்கிட்டோம். இங்கே ஏதோ கன் லீவ் பண்ணிக்கிறான். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா புல்லட்ஸ் தேவைப்பட எடுத்து வச்சுக்கலாம். வாங்க. ஏதோ எடுத்தோன்னே எனிமியா? வேறு லெவல். எடுத்தோன்னே எனிமீஸ். ஸோ என்னோடய கன்னில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கோப் இல்லை. ஸோ அதுதான் வந்து பெரும் பிரச்சனையாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம தாவி தான் போகிற மாதிரி, இங்கே விட்டா அங்கே விட்டா இங்கே, அந்த மாதிரி தான் நம்ம வந்து தாவி போகணும். ஸோ மேலே போயிட்டோன்னா பிரச்சனை இல்லை. சொன்ன நாக் அவுட் போட்டாச்சு. ஸோ பார்க்கணுமே யாருமே மேலே. ஸோ நம்ம வந்து அவனை கில் பண்ணியாச்சு. ஸோ எங்கே எவனே? ஐயோ, என்னை எவனோ போடுறான். ஸோ அங்கேருந்து போட்டான். எனிமோன் ரீவைவ் மீடா. ரிவைவ் மீ. தேங்க்ஸ். ரொம்ப நல்லவனாக இருக்கான் போல், நம்மளை ரீவைவ் பண்ணுறான். ஸோ பரவாயில்ல, வேறு லெவல். நம்ம ஒளிஞ்சிக்கலாமா இல்லை ஸ்ட்ரெயிட்டாக போய் சுடலாமான்னு தெரில. ஸோ அங்கே அவனும் நம்மளை சுட்டுட்ருக்கான். எப்படி போனதாட்டி நம்ம தான் விக்ட்ரி அப்படியே விக்ட்ரி அடிச்சுட்டு போயிட்டே இருக்கோம். ஓகே, ஸோ இந்த தாட்டி வந்து ஒரு M188 எடுத்திருக்கோம். ப்ளஸ் அதோட ஒரு நல்ல கன்னா AK எடுத்துக்கலாம். நல்ல கன் தான். ஸோ AK நான் எதுக்கு எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கோப்போட்ஸோட எனிமீஸ் இருப்பாங்களே, ஸோ அவங்கள்ட்ட எவனோ 2x வச்சுட்டு போயிருக்கான். ஸோ காய்ஸ், இப்போ வந்து AK தான் நம்ம கண்ணு முன்னாடி வச்சுருக்கோம். ஸோ ஸ்கோப் இந்த இதுக்கு வந்து தேவையில்லை.
ஐயோ ஓகே நம்ம தான் விக்டரி வேறு லெவல். இப்படி நம்ம அவன் நம்மளை ரிவைவ் பண்ணுறான். ஓகே ஸோ ரொம்ப நல்லவனாக இருக்கான். இப்போ எந்த கன்னும் பர்ச்சேஸ் பண்ண தேவையில்லை. குண்டு வெடி மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ க்ளோவால் அந்த மாதிரி திங்ஸ் மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நல்லாவே சுடுது. ஸோ 5 4 3 2 1 டபுள் ஓ நம்ம நான் என்னோடய பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது மேலே ஏறி குதிச்சு அப்படியே அங்கே போயிட்டோமா, அப்படியே குதிச்சு போகிறது. அதான் இப்போ என்னோடய பிளானு. இப்போ இந்த இதுக்கு ஸோ அப்படியே குதிச்சு போனால் ஆட்டம் முடிஞ்சிடும். ஸோ நமக்கு இது முடிஞ்சிடுச்சு. வாங்க எனிமீஸ் பார்த்துட்டான். நம்ம எனிமீஸை பார்த்தாச்சு. ஸோ இந்த தாட்டி நம்ம இது பண்ணுவோமான்னு தெரில, விக்டரி அடிப்போமான்னு தெரில. சரி ஒரு தாட்டி நல்லது சரி ஒரே ஒரு தாட்டி தான் நம்ம கெட்டது பண்ணியிருக்கோம். பரவாயில்ல, நம்ம தான் டிஃபீட் போல். பூஜா சரி நம்ம பூஜா செம்மையாக அடிச்சிட்டோம். ஸோ இந்த தாட்டி நம்ம தான் விக்டரி. வேறு லெவல். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் காய்ஸ்.